நிறைய இருக்கா ஒரு சாப்பிட்டு போயிட்டான். நான் சாப்பிட்டு ஐயப்பா கேக்குற மாதாஜி. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्यं मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदामायं तथा स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती जय भादका स्वामिनी नामिने नमः। आचार्य पादाय नितय कृपा प्रदायिने गौरकथा दामदया नगर क्रमधारिणे। नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ 26வது சாப்டரை பார்க்க போறோம். யாரெல்லாம் வாசிக்கலையோ அவங்க வந்து கண்டிப்பா மியூட்ல போயிடுங்க. ஏன்னா வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஸோ நாம அவங்கள சைலண்டா இருக்கிறது சொல்றதை விட நாம வந்து அந்த சைலண்ட்னஸ் வந்து செஷனுக்கு நம்ம கொடுக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாருமே ஒரு டர்ன் எடுத்துக்கோங்க. ஒரு பேராகிராஃப் 2 பேராகிராஃப் பெரியசா இருந்தாக்கா ஐ திங்க் இதுல 3-4 பேராகிராஃப் தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் 2 லைன் ஃபர்ஸ்ட் பிரேமா மாதாஜி புஷ்பா மாதாஜி ஐ திங்க் 2 பேர் தான் வாசிக்க முடியும். அடுத்த சாப்டர் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், 2 சாப்டர் பார்க்கலாம். ஓகே, வண்டர்ஃபுல் கிருஷ்ணா, அற்புதமான கிருஷ்ணர் இல்லையா, அதை பற்றி படிக்க போறோம் இப்போ. எஸ், பிரேமா மாதாஜியும் புஷ்பா மாதாஜியும் பாதி முடிச்சிருங்க. ஓகே, நெக்ஸ்ட் கலாவதி மாதாஜி அடுத்த சாப்டர் பண்ணட்டும். ஓகே, ஹரே மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுமா மாதாஜி? அத்தியாயம் 26. வியத்தகு கிருஷ்ணர். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணரின் நுணுக்கங்களை புரிந்து கொள்ளாமலும் அவரது ஆன்மீக சிறப்புகளை பற்றி ஏதும் அறியாமலும் எளிய மனிதனரான ஆயர்குல சிறுவர்களும் பெரியவர்களும் சாதாரண மனிதர்களின் செயல்களை மிஞ்சிய கிருஷ்ணரின் அற்புதமான ஆற்றல்களை பற்றி பெருமையுடன் பேசிக்கொண்டார்கள். ஒருவர் கூறினார், நண்பர்களே, கிருஷ்ணரின் அற்புதமான செயல்களை பார்த்தால் இந்த அசாதாரணமான சிறுவன் பிருந்தாவனத்தில் நம்முடன் வசிக்க நேர்ந்தது எப்படி என்று எண்ணி வியப்படைகிறோம். இது நடக்க முடியாத ஒன்று. சற்று எண்ணி பாருங்கள். அப்போது அவருக்கு 7 வயது நிரம்பியிருக்கிறது. கஜராஜன் தாமரை மலரை துதிக்கையில் பிடித்திருப்பது போல் கோவர்தனகிரியை தன் ஒரு கையில் ஏந்தி நிற்க அவரால் எப்படி முடிந்தது? தாமரை மலரை தூக்குவது ஒரு யானைக்கு மிகவும் எளிதான காரியம். ஆனால் 7 வயது சிறுவரான கிருஷ்ணர் மிகப்பெரிய கோவர்தன மலையை எவ்வித சிரமமின்றி தூக்கி நிறுத்தினார். இது ஆச்சரியகரமானதல்லவா? அவர் மிகச்சிறிய சிசுவாக இருந்த போதே சரியாக பார்க்க முடியாத நிலையிலும் மாபெரும் அரக்கியான பூதனாவை கொன்றார். அவளது மார்பை உறிஞ்சிய போது அவளின் உயிரையும் சேர்த்து குடித்தார். காலதேவன் உரிய காலத்தில்
ஒருவரின் உயிரை பிரிப்பது போல் கிருஷ்ணர் பூதனாவ் என்னும் அரக்கியை கொன்றார். அவரது வயது 3 மாதங்களாக மட்டுமே இருந்தபோது ஒரு நாள் ஒரு கைவண்டியின் அடியில் அவர் உறங்கிக் கொண்டிருந்த போது பசி எடுத்ததால் அழுதபடி கால்களை உதைத்தார். அச்சிறு பாதங்கள் உதைத்ததை தாங்க முடியாமல் வண்டி நொறுங்கி விழுந்தது. அவருக்கு 1 வயதாகி இருந்த போது சூறாவளி காற்றாக உருவெடுத்து வந்த திருணாவர்தன் என்ற அசுரன் அவரை ஆகாயத்தில் உயர்த்தி தூக்கிச் சென்றார். ஆனால் அவர் அசுரரின் கழுத்தை பிடித்து தொங்கியபடி அவனை கீழே விழச் செய்து கொன்றார். ஒரு நாள் வெண்ணெய் திருடியதற்காக அவரின் தாய் அவரை மர உரலில் கட்டி வைத்தார்கள். குழந்தையான கிருஷ்ணர் உரலை இழுத்துச் சென்று யமல அர்ஜுனரான இரு மரங்களின் மீது மோதி அவற்றை விழச் செய்தார். ஒருமுறை அவர் கன்றுகளை கவனித்துக் கொண்டு பலராமருடனும் நண்பர்களுடனும் காட்டில் இருந்த போது பகாசுரன் என்னும் அசுரன் அவரை கொல்ல முயற்சித்தான். ஆனால் கிருஷ்ணர் அவனின் அலகுகளை பிளந்து அவனை கொன்றார். பஸ்ஸாசுரன் என்ற அரக்கன் கன்றுகளிடையே புகுந்து கிருஷ்ணரை கொல்ல முயன்ற போது அவர் அசுரனை இனம் கண்டு அவனை கொன்று மரங்களின் மீது தூக்கி எறிந்தார். தாளவனத்தினுள் பலராமனுடன் சென்ற கிருஷ்ணரை தேனுகாசுரன் என்ற அரக்கன் கழுதை வடிவில் வந்து கொல்ல முயற்சித்த போது பலராமர் அவனுடைய பின்னங்கால்களை பிடித்து சுழற்றி எறிந்து கொன்றார். கழுதைகளின் வடிவில் இருந்த மற்ற சக அசுரர்களும் கொல்லப்பட்டு தாளவனம் மீண்டும் பிருந்தாவன வாசிகளுக்கும் வன விலங்குகளுக்கும் பயன் தரவல்ல இடமாக மாறியிருந்தது. பிரலம்பாசுரன் இடைச்சிறுவர்களிடையே புகுந்தபோது பலராமரை கொண்டு கிருஷ்ணர் அசுரனை கொல்வித்தார். பின்னர் கிருஷ்ணர் தம் நண்பர்களையும் அட்டூழியங்கள் செய்து வந்த காளியன் என்னும் சர்ப்பத்தை நதியிலிருந்து வேறு இடத்துக்கு விரட்டி யமுனை நதியில் மேலும் நஞ்சு பருகுவதை தடுத்து நிறுத்தினார். நந்த மகாராஜாவின் மற்றொரு நண்பர் கூறினார், அன்புள்ள நண்பரே, உன் மகன் கிருஷ்ணரிடமில்ல வசீகர சக்தியை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவரை மறக்க எண்ணினாலும் எங்களால் முடியவில்லை. இயல்பாகவே நாங்கள் அவரிடம் பிரியம் கொண்டிருக்கிறோம். இது எப்படி? இந்த ஆச்சரியத்தை பாரும். அவரோ 7 வயது சிறுவன். ஆனால் கோவர்தனகிரியை, அவ்வளவு பெரிய மலையை எளிதாக தூக்கிவிட்டார். நந்த மகாராஜாவே, இப்பொழுது எங்களுக்கு ஒரு சந்தேகம். உன் மகன் தேவர்களுக்குள் ஒருவனாக இருக்கக்கூடுமோ? அவர் ஒரு சாதாரண சிறுவன் அல்ல. ஒருவேளை அவர் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளாகவே இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், நெக்ஸ்ட் கண்டுபிடிங்க, கண்டினியூ பண்ணுங்க அப்படியே மாதாஜி. புஷ்பா மாதாஜி படிக்கவா மாதாஜி? எஸ், அது எல்லாமே லீலைகளை தான் மறுபடியும் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு லீலையுமே சொல்லியிருக்காங்க. எஸ், பழசுதான், பழசெல்லாம் இப்ப ரிவிஷன் மாதிரி எல்லாம் வருது. அப்படின்னா கிருஷ்ணருடைய மேன்மையான செயல்கள் அவருடைய வயதுக்கு தகுந்த செயல் இல்லை அப்படின்னா அவர் ஒரு எல்லாம் முழுமுதற் கடவுளா இருக்குமோ, இல்லைன்னா ஒரு தேவதையா இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து கேக்குறாங்க நந்த மகாராஜா கிட்ட. எஸ், வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விருந்தாவன ஆயர்களின் புகழுரைகளை கேட்ட நந்த மகாராஜா கூறினார், நண்பர்களே, உங்களுக்கு பதில் கூறும் வகையில் நான் கர்க முனிவர் என்னிடம் சொன்னதை எடுத்துரைக்கிறேன். அதனால் உங்கள் சந்தேகங்கள் தீரும். கர்க முனிவர் நாமகரண சடங்கை செய்விக்க வந்தபோது இச்சிறுவன் பல யுகங்களில் பல நிறங்களில் தோன்றியதாகவும் இப்போது அவர் கிருஷ்ண என்று சொல்லப்படும் கருமை நிறத்தில் தோன்றியதாகவும் முன்பு அவருக்கு வெள்ளை, சிவப்பு, மஞ்சள் நிறங்கள் இருந்ததாகவும் அவர் கூறினார். இச்சிறுவன் முன்பு வசுதேவரின் மகனாக இருந்ததாகவும் அவரை பற்றி அறிந்தவர்கள் அவரை வசுதேவர் என்று அழைப்பதாகவும் முனிவர் என்னிடம் கூறியிருக்கிறார். இந்த சிறுவனான கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளும் பாக்கியம் பெறுபவனை அவனை பகைவர்கள் ஒருபோதும் வெல்ல முடியாதென்றும் அவர் கூறியிருக்கிறார். ஒட்டு மொத்தமாக கூறினால், எப்போதும் தேவர்களின் பக்கம் இருந்து அவர்களுக்கு அசுரர்களால் தோல்வி ஏற்படாமல் காப்பாற்றுபவரான பகவானாகிய விஷ்ணுவை அவர் முற்றிலும் ஒத்திருக்கிறார். என் மகன் விஷ்ணுவுக்கு சமமாக பரமான அழகிலும் தகுதிகளிலும் செயல்களிலும் பிரபாவத்திலும் சிறந்து விளங்குவார் என்றும் கர்க முனிவர் உறுதியிட்டு கூறியிருக்கிறார். எனவே
அவரின் செயல்களின் அற்புத தன்மைகளை கண்டு நாம் ஆச்சரியப்படல் ஆகாது. கர்க முனிவர் இவ்வாறு கூறி சென்றதிலிருந்து இக்குழந்தையின் அதிசய செயல்களை நாம் தொடர்ந்து காண்கிறோம். கர்க முனிவர் கூறியதிலிருந்து சிறுவன் சாட்சாத் நாராயணராகவோ அல்லது அவரின் முழுமையான அம்சமாகவோ இருக்க வேண்டும். கர்க முனிவர் கூறியதை நந்த மகாராஜாவின் வாயிலாக கேள்வியுற்ற ஆயர்கள் கிருஷ்ணரின் அற்புத செயல்களின் மகிமையை உணர்ந்து மிகுந்த மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைந்தார்கள். தம் சந்தேகங்களை தீர்த்து வைத்த நந்த மகாராஜாவை அவர்கள் பாராட்டினார்கள். அவர்கள் கூறினார்கள், மிகுந்த அன்பும் அழகும் கருணையும் கொண்டவரான கிருஷ்ணர் எங்களை காப்பாற்றட்டும். கோபம் கொண்ட இந்திரன் புயலும் பனிக்கட்டியும் கூடிய கனத்த மழையை பொழிந்து எங்களை துன்புறுத்திய போது எங்களிடம் கருணை கொண்டு ஒரு குழந்தை குடை காளானை தூக்குவதை போல் கோவர்த்தன கிரியை தூக்கி குடையாக பிடித்து எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பசுக்களையும் உடைமைகளையும் ஆச்சரியமாக அவர் எங்களை காப்பாற்றினார். அவர் தொடர்ந்து தம் கருணா திருஷ்டியை எங்களிடமும் எங்களின் பசுக்களிடமும் செலுத்துவாராக. வியத்தகு கிருஷ்ணரின் பாதுகாப்பில் நாங்கள் அமைதியாக வாழ்வோமாக. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 26வது அத்தியாயமான வியத்தகு கிருஷ்ணர் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம் ராம் ராம ஹரே. சோ இப்போ இவ்வாறாக ஹரே கிருஷ்ண மாதாஜி, இவ்வாறாக கண்ணனுடைய லீலைகளை எல்லாம் சிறுவர்களும் சரி ஆயர்களும் சரி நினைவு கூர்ந்து அவர்களுக்குள்ளே உரையாடுகிறார்கள். இந்த அதாவது பக்காசுரன், தேனுகாசுரன், பிரலம்பாசுரன் இல்லையா, இவங்களுடைய வதம் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி யமலா அர்ஜுன மரங்கள் மத்தியில தாமோதர் லீலையும் நம்ம படிச்சாச்சு இல்லையா. கோவர்தனகிரியை தூக்குனாரு. அடுத்து பூத்தனாவை அதாவது அவளுடைய உயிரையும் சேர்த்து பருகி விட்டதாகவே இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா. இத்தனை லீலைகளை எல்லாம் புரியறதுக்கு பகவான் அவர் ஒரு முழுமுதற் கடவுளா புருஷோத்தமனாக இருக்க வேண்டும். இது சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்னா, அதாவது முழுமுதற் கடவுள் என்று சொல்லலாம், இல்லைன்னா புருஷோத்தம், புருஷர்களிலே உத்தமன், அவர் ஒரு சாதாரண மனிதர் கிடையாது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஆயர்களுடைய டவுட் வருது. அந்த கேள்வியை தான் நந்த மகாராஜா முன்னாடி வைக்கிறாங்க. அப்போ நந்த மகாராஜா சொல்றாரு, சோ இன் ரிப்ளை டு யூ ஐ கேன் சிம்பிளி பிரசன்ட் த ஸ்டேட்மெண்ட். இப்ப கர்கமுனி யாரு? அவருடைய கண்ணபிரானுடைய குரு இல்லையா. அவர்கிட்ட இருந்துதான் நம்ம எல்லாம் எப்படி, அதாவது ராஜாக்கள் எல்லாமே அந்த அவங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் குருகுலத்துக்கு அனுப்புவாங்க இல்லையா. அது போல சோ நந்த மகாராஜாவுடைய அந்த குலகுருவா இருக்கக்கூடிய, அதாவது அவங்க கிட்ட குலோகிரி கர்கமுனி கிட்ட பலராமரும் சரி மற்றும் கிருஷ்ணரும் சரி அவர்களும் குருகுலத்துல லேட்டா தான், அது கூட அவ்வளவு சுலபத்துல கிடையாது. இவரு ஜோசியர், ஆமா கர்கமுனி ஜோதிடர். சரி மறந்துட்டேன். சண்டிபாணி மணி, அவர்தான் வேற வெளியில எல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவார் மத்தாஜி நந்தகோபர் கிட்ட. ஆனாலும் இப்ப விளக்கின்னு தான் இருக்கார். அவர் சொன்னார், பிறவியில அப்படி பிறந்திருந்தார் வசுதேவர் அப்படின்னு, வாசுதேவருடைய மகனாக பிறந்தார் அப்படிங்கிறது வாசுதேவா என்று அவருக்கு இன்னொரு நாமமும் உண்டு. அதாவது முந்தைய யுகங்கள்ல வெண்மை நிறம் இல்லையா, சிகப்பு நிறம் மற்றும் மஞ்சள் நிறம், இந்த மாதிரியான நிறங்கள் எல்லாம் அவர் அவதரித்திருக்கிறார். அவர் பிறவி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறத அவருடைய ஜாதக பிரகாரம் இருக்கிறதாதான். கர்கமுனி ஜாதகம் பார்த்துதான் சொல்றது இல்லையா. அவர் மேலும் இந்த குழந்தை மங்களகரமான நிலைகள் எல்லாமே இந்த குடும்பத்திற்கு ஏற்படும். and you would be able to give transcendental bliss, pleasure to all. இந்த விருந்தாவன வாசிகளுக்கு பேரானந்தத்தையும் வழங்க வல்லவர் அப்படிங்கிறதையும் எடுத்துரைக்கிறார். சோ நாம் எல்லாரும் கடினமான சூழ்நிலைகளெல்லாம் ஆட்கொள்ளப்படும் பொழுது இவர் அதையெல்லாம் விடுவிப்பார் என்பதும் ரொம்ப அழகாக எடுத்துரைக்கிறார். He saved almost all honest men from the hands of dishonest thieves இல்லையா. So he also said any fortunate man who becomes attached to this boy Krishna will never vanquished or defeated by his enemy. So யார் ஒருவர் கண்ணனோட ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்திக்கிறாங்களோ அவங்கள என்றைக்குமே வெல்ல முடியாது.
ஆனா அந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்திக்கிறதுக்கு குவாலிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ அந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா நம்ம ஆட்டோமேட்டிக்கலி பகவான் தொடர்பு இருக்கின்றது. சம்பந்தம் ஏற்படும் பொழுது நம்மள வந்து விரோதியாகவோ இல்ல வந்து சண்டை இது போடுறதுக்காகவோ இல்ல வெல்வதற்காகவோ யாருமே இருக்க மாட்டாங்க. மேலும் அப்படிப்பட்ட மனிதர்களுடைய இலக்கு கூட வந்து பௌதிக சம்பந்தப்பட்டதாக இருக்காது. அவர்கள் எப்பொழுதுமே தங்களை வந்து ஆன்மீகத்தில் வந்து திளைத்துக் கொள்வார்கள். இஸ் எக்ஸாக்ட்லி லைக் லார்ட் விஷ்ணு. ஏன்னா சோ அதாவது நாராயணா விஷ்ணு என்பதுதான் வந்து ஜென்ரலா நம்ம கூட வந்து பாகவதம் கிளாஸ் பகவத்கீதை கிளாஸ் கேட்கிற வரைக்குமே எவ்ரிதிங் எமினேட்ஸ் ஃப்ரம் கிருஷ்ணா அப்படிங்கறது வந்து நம்ம கூட தெரியாம தான் இருக்கும். கிருஷ்ணரையும் ஒரு அவதாரம் என்றுதான் நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா? கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு உணர்வு. ஆனா பூமிக்கு வரும்பொழுது அவருடைய காம்பினேஷனே வேற. விஷ்ணு தத்துவத்தோட தான் அவர் வந்து வர்றாரு இல்லையா? மேலும் கண்ணனாக அவருடைய அதாவது பர்சனல் ஃபார்ம்லயும் கலந்து எண்ணற்ற அந்த இதெல்லாமே காம்பினேஷன்ஸோட தான் வந்து இன்கார்னேஷன் இருக்கிறது. சோ அதாவது அவதாரம், யுக அவதாரம் என்பது ஏற்படுவது அதனால்தான். விஷ்ணு தத்துவம் மூலியமா தான் வந்து எல்லாருமே அசுரர்களை எல்லாம் வதைக்கக்கூடிய இதெல்லாமே விஷ்ணு தத்துவத்துலதான் செய்வார். கண்ணன் எனக்கூடிய அதாவது இந்த பூலோகால இருக்கக்கூடிய கண்ணபிரானாக இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து நம்ம அந்த அதாவது அன்பு பரிமாற்றங்கள் தான் அவர் செய்வார். இன்றைய வரைக்கும் கூட அவர் எப்பவே விருந்தாவனத்தை விட்டு செல்லவே இல்லை என்றுதான் எடுத்துரைக்கப்படுகின்றது. ரெஃபரன்சஸ் எல்லாம் அதை தான் எடுத்து காட்டுது. ஹி நெவர் லெஃப்ட் விருந்தாவனம் அப்படின்னா அந்த பாவம் கண்ணன் அதாவது விருந்தாவனத்துல இருந்த அந்த கண்ணனுடைய பாவம் எப்பொழுதுமே அங்கேயே நிலைத்தது. சோ அங்கிருந்து சென்றதே வந்து அதாவது ஒரு அரசை ஆளக்கூடிய அந்த அதாவது பகைவரை வெல்லக்கூடிய அத்தகைய குணாதிசயத்தோடு இருக்கக்கூடிய கண்ணன் தான் அந்த இடத்தை விட்டு சென்றார் என்று சொல்லப்படுகிறது. So, who are consequently never defeated by the demons. Garga Acharya that thus concluded that my child would grow to be exactly like Vishnu in transcendental, அதாவது வைபவங்கள் இல்லையா, அதுக்கப்புறம் தகுதிகள், செயல்பாடுகள், ஸோ மேலும் வந்து அழகு, இது எல்லாத்துலயுமே வந்து விஷ்ணுவை ஒத்த மாதிரியே என்னுடைய பிள்ளை வந்து வளர்வான் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம் எல்லாருமே அவனுடைய செயல்களை கண்டு நாம வந்து வியக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கர்க முனிவர் ஆல்ரெடி சொல்லியிருக்கார். ஆஃப்டர் டெல்லிங் திஸ் கர்கமுனி, கர்காச்சாரியா ரிட்டர்ன்ட் ஹோம். Since then we have been continually seeing the wonderful activity of this child. அவர் சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. அதுக்கு அப்பத்துல இருந்து கண்ணன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் அந்த தெய்வீகமான செயல்கள் எல்லாம் நாங்க கூட பார்த்து அனுபவிக்கின்றோம் என்று சொல்கிறார். According to the version of Garga Acharya, I consider these must be Narayana himself or maybe plenary portion of Narayana. விரிவங்கம், அவன் ஸ்வயம் நாராயணாக இருக்கலாம் அல்லது அவருடைய விரிவங்கமாகவும் இருக்கலாம் என்று இது யார் சொல்றது? நந்த மகாராஜா வந்து அங்க இருக்கக்கூடிய ஆயர்களுக்கு எடுத்துரைக்கிறார். When all the coward man had attentively heard the comments of Gargacharya through Nanda Maharaja, கர்கமுனி என்ன சொன்னாரோ அதை வந்து நந்த மகாராஜோட வாயிலிருந்து கேட்ட பிறகு they appreciated the wonderful activities. மேலும் வந்து புகழாரங்கள் சூட்டினார்கள், கண்ணனுடைய செயல்கள் எல்லாம் பார்த்து திருப்தியும் கொண்டார்கள். They began to start praising. நந்த மகாராஜாவையும் வந்து புகழ்ந்தார்கள். Because by consulting him their doubts about Krishna was clear. அதாவது அவங்களும் வந்து கேட்டது கண்ணனை பற்றி கேட்ட அவங்களுக்கு இருந்த அதாவது என்னது குழப்பங்கள் இல்லையா அப்படின்னா அவங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்ததோ அது எல்லாமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. So let Krishna who is so kind, beautiful, merciful, protectors. மேலும் அவர்கள் பின்வருமாறு பேசுறாங்க. சோ பகவான் அதாவது கிருஷ்ணா நம்மள எல்லாருமே ரட்சிக்கட்டும் இல்லையா? சோ அதுதான் when angry in the sent torrents of rain accompanied by the shower of ice blocks இல்லையா அப்படின்னா கனமழை கண்டினியூஸா 7 நாள் அதாவது ஐஸ் கட்டி மாதிரி அதிகமான காற்று இப்படி எல்லாம் இருந்த பிறகு கூட கண்ணன் 7 வயது சிறுவன் வந்து சுலபமாக வந்து அந்த கோர்தன்கிரியை வந்து தூக்கி கொடை போன்று நிறுத்தி நம்மள எல்லாரையுமே வந்து காப்பாற்றினான். சோ ரொம்ப அழகாக காப்பாற்றப்பட்டோம். மே ஹி கண்டினியூ டு கிளான்ஸ் மெர்சிஃபுல்லி ஓவர் அஸ். அவருடைய கருணையான பார்வை நம் மீதும் நம்முடைய பசுக்கள் மீதும் விழட்டும். மே வி லிவ் பீஸ்ஃபுல்லி அண்டர் த ப்ரொடெக்ஷன் ஆஃப் வண்டர்ஃபுல் கிருஷ்ணா. அவருடைய இதுல பாதுகாப்புல வந்து நாம வந்து நிம்மதியோடு வாழ்றது வந்து பகவான் நமக்கு அருள் புரியட்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட அவங்களுடைய கருத்துக்களை இந்த இடத்துல தெரிவிக்கிறாங்க. இதோட பக்தி வேதாந்த சுவாமி அவர்களுடைய 26வது அத்தியாயத்துக்கான அதாவது கிருஷ்ணரை பற்றிய மகிமைகள் தான் இந்த சாப்டர்ல நம்ம பார்ப்போம் இல்லையா? அவருடைய செயல்பாடுகளுடைய முக்கியத்துவத்தை, அது எவ்வளவு அவங்க வந்து அதாவது
அவங்க வந்து அதை பார்த்திருப்பாங்க, பிளஸ் அவங்க உணரவும் ஆரம்பித்திருக்காங்க இல்லையா. இந்த மாதிரி செயல்கள் நார்மலாவே நம்ம வீட்டுல குழந்தைகள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் நாம எப்பவுமே அப்சர்வ் பண்ணுவோம் இல்லையா. அது போன்றுதான் வந்து ஒரு சிறு குழந்தை வந்து ரொம்ப அற்புதமான லீலைகள் எல்லாம் பண்ணும் பொழுது கண்டிப்பா அதை நாம ஆழ்ந்து அனுபவிப்பவும் செய்வோம், பார்க்கவும் செய்வோம். அதுதான் ஆயர்களும் இந்த இடத்துல விளக்குகிறார்கள். மேலும் வந்து நந்த மகாராஜாவும் அவர்கள் கேட்ட கேள்விக்கு அவ்வாறு பதிலளிக்கிறார். நெக்ஸ்ட், பிரேயர்ஸ் பை இந்திரா த கிங் ஆஃப் ஹெவன். நெக்ஸ்ட், இந்திரனுடைய அதாவது பிரார்த்தனைகள். சொர்க்கத்தினுடைய அரசனா இருக்கக்கூடிய இந்திரனுடைய பிரார்த்தனை. கலாவதி மாதாஜி வாசிங்க, நீங்க ஒரு 2 பேராகிராஃப். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயம் 27. தேவேந்திரனின் பிரார்த்தனை. கோவர்த்தனகிரியை குடையாக தூக்கி பிடித்து விருந்தாவனவாசிகளை கிருஷ்ணர் காப்பாற்றிய போது கோலோக விருந்தாவனத்திலிருந்து ஒரு சுரபி பசுவும் சொர்க்கத்திலிருந்து தேவேந்திரனும் அவரிடம் வந்தார்கள். கிருஷ்ணருக்கு எதிராக தான் நிலைத்த குற்றத்தை இந்திரன் மிகவும் உணர்ந்திருந்தான். எனவே அவன் ஒரு மறைவான இடத்திலிருந்து வெளிப்பட்டு அவர் முன் தோன்றினான். உடனே அவன் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் விழுந்து வணங்கினான். சூரிய ஒளியை போன்ற பிரகாசத்தை உடைய கிரீடத்தை அணிந்திருந்த இந்திரன் பகவானின் காலடியில் வீழ்ந்தார். கிருஷ்ணரின் உன்னதத்தை இந்திரன் அறிந்திருந்தான். அவர் அவனின் எஜமானர் அல்லவா. ஆனால் கிருஷ்ணர் விருந்தாவனத்தில் ஆயர்குல மக்களிடையே வசித்ததை அவனால் நம்ப முடியவில்லை. இந்திரனின் ஆதிபத்தியத்தை கிருஷ்ணர் மறுத்தும் இந்திரன் பெரும் கோபம் கொண்டான். ஏனெனில் இந்த பிரபஞ்சத்தில் தானே சர்வ வல்லமையுள்ள அதிகாரி என்றும் தன்னை போல் சக்தியுடையவர் எவரும் இல்லை என்றும் அவன் எண்ணி இருந்தான். ஆனால் கோவர்த்தனகிரி நிகழ்ச்சிக்கு பிறகு அவனது கர்வம் அழிந்தது. தனது கீழான நிலையை அவன் உணர்ந்த போது அவன் கிருஷ்ணரிடம் கரம் கூப்பி நின்று பின்வருமாறு பிரார்த்தித்தான். அன்பான பகவானே, இந்திர யாகத்தை ஆயர்கள் நடத்துவதை நீர் தடுத்து நிறுத்திய போது பதவி காரணமாக கர்வம் அடைந்திருந்த நான் என்னை நீர் அவமதித்ததாக கருதினேன். யாகத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த படையல்களை நீர் அனுபவிக்க விரும்பினீர் என்று தவறாக எண்ணினேன். கோவர்தன பூஜை என்ற பெயரால் எனக்கு வரவிருந்த லாபத்தை நீர் பெற விரும்பியதாக தவறாக எண்ணினேன். இப்போது உமது கருணையால் நீர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்பதையும் பௌதீக தன்மைகளுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்தேன். உமது பரம நிலையான விசுத்த சத்வம் ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவை. ஜட இயற்கையின் முக்குணங்களால் அவை பாதிக்கப்படுவது இல்லை. விரதங்களும் தவங்களும் அனுஷ்டித்து தீவிரமும் அறியாமையுமாகிய ஜட குணங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டவர்கள் மட்டுமே உமது பரம தாமத்தை அடைய முடியும். நீர் இந்த ஜட உலகில் அவதரித்து இருப்பதால் ஜடவியற்கையின் முக்குணங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர் என யாராவது எண்ணினால் அது தவறாகும். ஜடத்தன்மைகள் என்னும் சிலந்தி வலை உம்மை தொடுவது இல்லை. இவ்வுலகில் இருக்கும் போது நீர் அவற்றை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வது இல்லை. ஜடவியற்கையின் விதிகள் உம்மை கட்டுப்படுத்த மாட்டா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகான ஒரு விளக்கம். அதாவது இந்திரன் வந்து கோபம் கொண்டான் இல்லையா. சோ விருந்தாவன வாசிகள் மீது கோபம் கொண்டான். தனக்குன்னு நிகழக்கூடிய அந்த பூஜையை வந்து கண்ணன் தடுத்து நிறுத்தி விட்டான். யார் இந்த குழந்தை பேச்சை கேட்டு நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த பூஜைகளை எல்லாம் நிறுத்தி விட்டாங்கன்னு கோபம் கொண்டு, அதாவது கனமழை வந்து பாத்தீங்கன்னாக்கா அசுரமழை என்றுதான் சொல்லலாம் இல்லையா. கல்லு, அதாவது ஐஸ் கட்டி எல்லாமே விழுறது. 7 நாட்கள் சூறாவளியாக காற்று மழை. சோ இப்படி அந்த கோவர்தனகிரியை 7 நாட்கள் வந்து குடை போல வந்து பகவான் தன்னுடைய சுண்டு விரல்ல நிறுத்தி இருந்ததை பார்த்து, சோ முன்னரே தெரியும் கண்ணபிரான் வந்து அவதரிக்க போகின்றார் என்று. ஆனா இந்திரன் வந்து அவர் விருந்தாவனத்தில் வந்து இருப்பார் அப்படிங்கறத வந்து அவர் வந்து எதிர்பார்க்கவில்லை. சோ இந்த அளவுக்கு வந்து தன்னுடைய லீலைகளை வந்து செயல்படுத்தும் பொழுது, அவருடைய ஆற்றலை வந்து வெளிப்படுத்தும் பொழுது இந்திரனால் வந்து புரிந்து கொள்ள முடிந்தது. தாம் தவறு இழைத்து விட்டோம். சோ அதனால அவன் என்ன பண்றான், பீயிங் கான்சியஸ்னஸ், எப்பவுமே நம்மள படைச்சவங்க வந்து கண்டிப்பா நாம அவங்களுக்கு எப்பவுமே சப்பார்டினேட் தான் இல்லையா.
நாம அவங்களோட இப்ப நம்ம ஆபீஸ்லயே வந்து ஹையர் போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து நம்ம அதுக்கு கீழே இருக்கிறவங்க வந்து ரொம்ப மரியாதை தான் நடத்துவாங்க. அது போன்ற நிலையில் இந்திரன் இருந்தான். He appeared before Krishna with folded hands, கையை கட்டி கொண்டு பின்வருமாறு அவனுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேச ஆரம்பிச்சான். பீயிங் பஃப்ட் அப் என்னுடைய அகரங்காரத்தினால், சோ நான் வந்து நீங்கள் என்னை வந்து அவமதித்தீர்கள் என்று நினைத்து கொண்டு நான் இந்த கனமழையை வந்து பொழிந்து விட்டேன். சோ அதனால யூ வாண்டட் டு என்ஜாய் அப்படின்னா அந்த யக்னத்துல போடக்கூடிய அந்த அவிர்வாகம் எல்லாம் நீங்களே ஸ்வீகரிக்கணும்னு நினைச்சுதான் இந்த மாதிரி செய்தீங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு இந்திரன் சொல்கின்றான். ஐ தாட் தட் நேம் இந்த நேம் ஆஃப் கோவர்தன் தட் யூ ஆர் டேக்கிங் மை ப்ராஃபிட், எனக்குன்னு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தை நீங்க எடுத்துக்க போறீங்கன்னு நினைச்சு நான் வந்து தவறான ஒரு வேலையை செய்துட்டேன். மேலும் யுவர் ஒன் டிரான்ஸ்ஜெண்டல் பொசிஷன் இஸ் விசுத்த சத்வா, இல்லையா சுத்த சத்வம் என்று நம்ம சொல்றோம் இல்லையா, விசுத்த சத்வம். அதாவது இந்த இயற்கையுடைய 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையில இருக்கிறதுதான் நிர்குணத்தன்மை. சோ அவருடைய நாமம், பெயர், புகழ் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து ரூபம், அவருடைய செயல்பாடுகள் இல்லையா, அவருடைய தன்மைகள் மற்றும் வந்து அவருடைய லீலைகள், இது எல்லாமே இந்த பௌதிக இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. அப்படின்னா இந்த பௌதிக கண்ணோட்டத்துல இருந்து பார்த்தா அதனுடைய மேன்மை என்ன என்பது நம்மளால கண்டிப்பா புரிந்து கொள்ள முடியாது. மேலும் வந்து அவர் என்ன எடுத்துரைக்கின்றான் என்றால், சோ யுவர் அபோட் இஸ் அக்செப்டபிள் ஒன்லி ஃபார், அதாவது அவருடைய இருப்பிடம் வந்து யாரெல்லாம் வந்து செல்ல முடியும்னா இந்த இயற்கையுடைய 3 குணங்கள்ல இருந்து வெளிப்பட்டவர்கள் இல்லையா, those who got liberated. அந்த 3 குணங்கள்ல இருந்து யார் வந்து விடுதலை அடைந்திருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே பகவானுடைய திருநாட்டை அடைய முடியும். If someone thinks that when you enter within this material world you accept the modes of material, that he is mistaken. இந்த வரியை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுக்கான ஸ்லோகங்கள் நம்ம அந்த 10வது கேண்டோ படிக்கிறதுக்கு பகவான் நமக்கு அருள் கொடுக்கட்டும். ஏன்னா அது எப்படி ஒண்ணு 2-3 வருஷத்துக்கு மேல ஆகும் நம்ம 10வது கேண்டோ போறதுக்கு இல்லையா. ஸோ இன்னொரு 2-3 மாசத்துல நம்ம இந்த 3rd கேண்டோ முடிச்சோம்னா அடுத்து நம்ம 4th கேண்டோ தான் போக போறோம். ஸோ வில் சி பகவானுடைய கிருபை எவ்வாறு இருக்கின்றது என்று பொறுத்து நம்ம இன்னும் 2-3 வருஷத்துல நம்ம 10வது கேண்டோ போனோம்னா we are very very great. அவ்வளவுதான். எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியம் இருக்கட்டும். ஸோ அப்ப அந்த சமயத்துல வந்து இந்த இந்திரனுடைய உணர்தல் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒரு சிலர் வந்து நினைப்பாங்க, நீங்க இந்த பௌதிக உலகத்துல வந்து அவதரித்த பிறகு இந்த ஏற்கனுடைய 3 குணாதிசயங்கள்ல நீங்களும் அடங்குவீங்கன்னு. ஏன்னா அவங்க அந்த பாடிலி ஐடென்டிபிகேஷன் இல்லையா, ஆத்ம ரூபத்துல இருந்து அவரை நோக்குவது கிடையாது. The ways of material qualities are never able to touch you. நீங்க இந்த ஏற்கனுடைய 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பது யாருக்கு தெரியும்? தேவர்களுக்கு தெரியும். And you certainly do not accept them when you present within this world. அதை நீங்க வந்து கண்டிப்பா ஏத்துக்க மாட்டீங்க இந்த பிரபஞ்சத்துல அவதரிக்கும் போது. Your lordship is never conditioned by the laws of material nature. நமக்கு தான் பௌதிக இயற்கையினுடைய சட்ட திட்டங்களே இல்லையா, ஆனா அவருக்கு கிடையாது. அவர் வந்து நிர்குணவாதி அப்படிங்கிறார். ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எம்பெருமானே, நீரே இப்பிரபஞ்சத்தின் ஆதி தந்தையும் பரமகுருவும் தலைவரும் ஆவீர். தாங்கள் நித்தியமான கால ரூபத்தில் குற்றவாளிகளுக்கு தண்டனைகளை வழங்குகிறீர். இந்த பௌதீக உலகில் என்னை போன்ற மூடர்கள் அநேகம் பேர் இப்பிரபஞ்சத்தின் தலைவனாக தன்னையே கருதி கொள்கின்றனர். அவர்களது அத்தகைய அபராதங்களையும் பொருட்படுத்தாத பெரும் கருணையுடன் அவர்களை பொய் அகங்காரத்தை அழித்து உங்களை தவிர புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் வேறு யாரும் இல்லை என்பதை உணர்த்துவதற்கான வழிகளை மேற்கொள்கிறீர். அன்பான பகவானே, நீர் உன்னதமான தந்தையும் உன்னதமான ஆன்மீக குருவும் உன்னதமான அரசனும் ஆவீர். எனவே தவறு செய்யும் உயிர்வாளிகளை தண்டிப்பது உமது உரிமை. ஒரு நாட்டின் தந்தையும் குருவும் உயர் நிர்வாக அதிகாரியும் தன் குழந்தைகள், மாணவர்கள், குடிமக்கள் ஆகியோரின் நலனையே எப்போதும் எண்ணுவார்கள். எனவே நலனை விரும்புவதர் நமக்குட்பட்டவர்களை தண்டிக்கவும் செய்யலாம். நீர் உமது விருப்பத்தின்படி இப்பூமியில் உமது பல நித்தியமான வடிவங்களில் சிறப்புடன் தோன்றுகிறீர்கள். உமது வரவால் இந்த நிலவுலக பெருமை அடைகிறது. தம்மை தாமே கடவுள் என பிரகடனம் செய்து கொள்ளும் பொய்யர்களை தண்டிக்க நீர் தோன்றுகிறீர். யுக உலகில் பல்வேறான உயிர்வாளிகள் சமுதாயத்தின் தலைமை பதவிகளை பெற தமக்குள் போட்டியிடுகிறார்கள். அப்போட்டியில் வெற்றி பெறாமல் ஏமாற்றம் அடைபவர்கள் சில மூடர்கள் தம்மை புருஷோத்தமான கடவுள் என
ஊறிக்கொண்டு மக்களின் நன்மதிப்பை பெற முயற்சிக்கிறார்கள். இப்படிப்பட்ட மூடர்கள் நானும் உட்பட பலர் இருக்கிறார்கள். ஆனால் காலப்போக்கில் அவர்கள் தம் தவறை உணர்ந்து உம்மிடம் சரணடைந்து உம்மை பக்தியுடன் சேவிப்பதற்கான நற்பணியை மேற்கொள்கிறார்கள். இந்த நோக்கத்துடனேயே உம்மை எதிர்பார்ப்பவர்களை ஏர் தண்டிக்கிறீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ மூடர்கள் 4 விதமான அதாவது துஷ்கிருத்னோ பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா? மூடாஸ், நரதாமா இல்லையா? அந்த மாதிரி நம்ம இந்த 4 விதமான மூடர்களை பற்றி நம்ம அதாவது மூடாஸ் வந்து கழுத மாதிரி ஒண்ணு. நரதாமா என்பது நம்மள மாதிரி சோம்பேறித்தனம், முக்கியத்துவம் தெரிஞ்சா கூட அதை பற்றி நம்ம உபயோகப்படுத்திக்கிறதே இல்லை நம்ம இல்லையா? அதாவது பக்தியினுடைய மேன்மை தெரியும், ஆனா பக்தி பண்றதுக்கு நமக்கு அவ்வளவு ஈடுபாடு இருக்காது. சோ அப்படிப்பட்ட தன்மை தான் வந்து நரதாமா என்று சொல்லப்படுவது ஆக்சுவலி. ஓகே, அடுத்து வந்து அசுராஸ், மாயாவாதி, அசுராஸ். அசுரங்கள் வந்து நாத்திக தன்மை கொண்டவர்கள். சோ இவங்க எல்லாமே இவங்களை பத்தி எல்லாம் இந்த இடத்துல நினைவு கொள்கிறார் ஆக்சுவலி. பகவானே வந்து அதாவது மை டியர் லார்ட், யூ ஆர் த ஒரிஜினல் ஃபாதர் ஆஃப் திஸ் காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன். இந்த பிரபஞ்ச படைப்பிற்கே நீங்களே தந்தை இல்லையா? நீங்களே வந்து அதாவது அந்த உயர்வான அங்கீகாரம் பெற்ற அந்த ஆன்மீக குரு நீங்களே. யூ ஆர் த ஒரிஜினல் ப்ரொப்ரைட்டர் ஆஃப் எவ்ரிதிங். அனைத்திற்கும் வந்து உரிமையாளர் வந்து நீங்க தான். as eternal time இல்லையா? அதாவது நித்திய காலங்களாக இருக்கும்போது you are competent to chastise offenders இல்லையா? அவர் வந்து நல்வழிப்படுத்துறது வந்து அதாவது தவறு இழைப்பவர்கள் எல்லாம் நல்வழிப்படுத்துறது பகவான் தான். Within this material world there are many fools like me who consider themselves to be the supreme lord. இந்திரன் தன்னையை பத்தி சொல்லிக்கிறான், நானே கிரேட்னு நினைக்கிறேன், என்ன மாதிரி நிறைய பேர் முட்டாளும் இருக்காங்க இந்த இடத்துல, அப்படி இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்துன்னு தான் இருக்காங்க. ஆனாலும் உங்களுடைய கருணை வந்து ரொம்பவுமே அதாவது மேன்மையானது. எந்த வித்தவுட் அக்செப்டிங் தேர் அஃபென்சஸ் அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கணும்? நம்ம கூட யாராவது தவறு செஞ்சா இம்மீடியட்டா கோபம் வருது இல்லையா? ஆனா அந்த கோபப்படாம அவங்களுக்கு நன்மையான ஒரு செயல் எதுவே என்பதை நாம கண்டிப்பா சொல்லணும். யுவர் டிவைஸ் மீன்ஸ் so that their false prestige should be subdued and they can know that you no one else as the supreme. அதாவது your device means so that their false prestige இல்லையா? அதாவது அவங்களுடைய அகங்காரம் என்பது போய் so they can know you, அதாவது பகவானை வந்து தெரிந்து கொள்வதற்கு அவரை அதாவது no one else as, அதாவது பகவான் தான் கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை என்பதை உணர்வதற்கான மார்க்கம் அவர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் நீங்களே வந்து அதாவது தந்தையும் ஆவீர், ஆன்மீக குருவும் ஆவீர், மற்றும் வந்து அரசனும் ஆவீர். So therefore you have rights. உங்களுக்கு உரிமை உண்டு எங்களை எல்லாருமே வந்து சேசடைஸ் இல்லையா? சோ நம்ம சேசடைஸ் அப்படின்னும் பொழுது கேள்விகள் கேட்டு தவறு இழைத்தால் அதாவது திட்டுறோம் இல்லையா? அதாவது ஒருத்தர்கிட்ட வந்து நம்ம பேசும் கான்வர்சேஷன் வந்து நாலேஜ் ரிலேட்டடா ஒருத்தர் வந்து நல்ல ஒரு சீனியர் லெவல்ல இருக்கிறவங்க கிட்ட ஒரு ஜூனியர் பேசினா எப்படி இருக்கும்னா, கண்டிப்பா அவங்க வந்து தவறு இழைத்த இது தவறு அது கரெக்ட் அப்படிங்கறது வந்து கரெக்ஷன் கண்டிப்பா பண்ணுவாங்க இல்லையா? அது போல வந்து சோ பகவான் வந்து நம்ம எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து மார்க்கங்கள் எல்லாம் வரும்பொழுது நாம தரவழி இழைக்கணும்னா இப்படி போகாதே, இது தவறு, இந்த மாதிரி ஆகும், இப்படி நமக்கு வழிமுறைகள் என்பது உள்ளுக்குள்ள இருந்தே அவர் வந்து நமக்கு கொடுக்கிறார். இந்த ஃபாதர், ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் and the supreme executive of எல்லாத்துக்குமே வந்து are always well wishers of their sons, their students and their citizens இல்லையா? இவங்க எல்லாருமே as such the well wishers have the right to chastise the dependents இல்லையா? நம்ம மேல யார் அக்கறையா இருக்காங்களோ அவங்க நம்மள வந்து கண்டிப்பா நம்மளுடைய நாம் செய்யக்கூடிய செயலால வந்து அந்த செயல்ல வந்து நம்ம வந்து பக்குவம் அடையணும். சோ எது செய்யணும் எது செய்யக்கூடாது அந்த மார்க்கத்தை எல்லாம் அவங்க கண்டிப்பா நமக்கு நன்மையான மார்க்கத்தை கொடுப்பாங்க. அதுதான் உண்மையான ஞானம். by your own desire you appear auspiciously இல்லையா? அதாவது பகவானுக்கு எப்பெல்லாம் விருப்பம் வருதோ அவருடைய உண்மையான ரூபத்துல இந்த பிரபஞ்சத்துல வந்து இறங்கி வருகிறார். ஏன் it descends actually. You can come to glorify the earthly planet specifically இல்லையா? அவர் இந்த புவிக்கு வர்றதே வந்து இந்த பூமண்டலத்தை வந்து பெருமைப்படுத்துவதற்காகத்தான். மேலும் வந்து he will, அதாவது யாரெல்லாம் வந்து அவர் வந்து ஃபால்ஸ்லி கிளைமிங் டு பி காட், கண்டிப்பா பகவான் வந்து ஒப்புக்கிறதே கிடையாது இல்லையா? பிகாஸ் நாத்திகவாதிகளும் சரி மாயாவாதிகளும் சரி பகவான் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் there is a ரெகுலர் காம்படிஷன் இல்லையா? இந்த இடத்துல நிறையவே காம்படிஷன் எப்ப வேணாலும் நடந்துன்னு இருக்கும்.
இல்லையா? சோ நாம தான் கிரேட், நான் பெருசு, நீ பெருசு, இப்படி வந்து காம்படிஷன் எல்லாம் நடந்துட்டே இருக்கும். ஆனா யாருமே பகவானுடைய பொசிஷனுக்கு வந்து போட்டி போடவே முடியாது. அப்படி நாம போட்டி போட நினைச்சோம்னாக்கா கண்டிப்பா நம்ம மாதிரி முட்டாள் வந்து யாருமே கிடையாது. சோ ஃபால்ஸ் ஃபூலிஷ் பர்சனல் லைக் மீ. பட் அதாவது இந்திரன் தன்னை பற்றியே சொல்லிக் கொள்கிறான். இன் டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் when they come to their senses, அதாவது ஒரு பர்டிகுலர் நிலை வரும் பொழுது நம்மளும் வந்து உண்மையை உணர ஆரம்பிக்கும் பொழுது அப்போ உங்களுக்கு வந்து சரணாகதி என்பது அடைகிறார்கள். மேலும் உங்களுடைய இறை தொண்டுல வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அண்ட் தட் இஸ் த பர்பஸ் ஆஃப் சாஸ்டைசிங் பர்சன்ஸ் envious of you. அதனால்தான் வந்து கடவுளையே பார்த்து பொறாமைப்படுபவர்கள் யார்? அசுர குணங்களை உடையவர்கள். எஸ். நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? கையை உயர்த்துங்க. அருட்செல்வன் பிரபு, நீங்க வாசிக்கிறீங்களா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிறேன். அன்பான பகவானே தானே மாதாஜி? ஆமா. அன்பான பகவானே, உமது பாத கமல்களில் நான் பெரும் தவறு இழைத்து விட்டேன். உமது வரம்பற்ற சக்தியை உணராமல் எனது ஜட சிறப்புகளில் கர்வம் கொண்டு நான் தவறு செய்து விட்டேன். எனவே பகவானே, தயவு செய்து இந்த முட்டாளை மன்னியும். மீண்டும் இத்தகைய தவறை நான் செய்யாதிருக்க என்னை ஆசிர்வதியும். மன்னிக்க முடியாத பெரும் தவறை நான் செய்திருப்பதாக நீர் கருதினால் நான் உமது நிரந்தர சேவகன் என்பதையும் உமது நிரந்தர அடியார்களை காப்பாற்றவும் இப்பூமிக்கு பாரமாக பெரும் படைகளை ஏற்படுத்தி கொண்டு மக்களை துன்புறுத்தவும் அசுரர்களை அழிக்கவும் நீர் அவதரித்திருக்கிறீர்கள் என்பதையும் எடுத்து கூறி என்னை நீர் காப்பாற்ற வேண்டும் என்று உம்மை வேண்டிக் கொள்கிறேன். அன்பான பகவானே, நீர் புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள். புருஷோத்தமனும் பரமாத்மாவாகிய உமக்கு என் வணக்கங்களை செலுத்துகிறேன். நீர் வாசுதேவரின் மைந்தன். புனித பக்தர்களுக்கெல்லாம் பகவானாகிய முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர். நான் தண்டமிட்டு சமர்ப்பிக்கும் வணக்கங்களை ஏற்றுக்கொள்வீராக. நீர் உன்னத அறிவின் உருவாக உள்ளவர். உம் விருப்பப்படி உமது நித்தியமான வடிவங்களில் எவ்விடத்திலும் தோன்றவல்லவர். நீர் எல்லா படைப்புக்கும் மூலமானவர். எல்லா மடமையின் காரணமாக பெரும் மழையையும் புயலையும் ஏற்படுத்தி விருந்தாவனத்தில் மிகுந்த கோபமடைந்த குழப்பத்தை விளைவித்து விட்டேன். என் திருப்திக்காக அவர்கள் நடத்தவிருந்த யாகத்தை நீர் நிறுத்தியதால் மிகுந்த கோபமடைந்து நான் அவ்வாறு செய்துவிட்டேன். ஆனால் என் பகவானே, நீர் என்னிடம் மிகுந்த கருணை கொண்டு என் கர்வத்தை அடக்கிவிட்டீர்கள். எனவே நான் உமது பாத கமல்களை சரணடைகிறேன். அன்பான பகவானே, நீர் உன்னத ஆளுநர் மட்டுமல்ல, எல்லா உயிர்வாழிகளின் ஆன்மீக குருவுமாவீர்கள். இந்திரனால் இவ்வாறு புகழ்பட்ட முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் அழகிய புன்னகையுடன் கூறலானார். அன்பான இந்திரா, நான் உனது பகவான் என்பதை உனக்கு நினைவூட்டும்படி எனது காரணமற்ற கருணையால் உனக்கான யாகத்தை நிறுத்தினேன். நான் உனது பகவான் என்பது மட்டுமல்ல, மற்ற தேவர்களின் பகவானும் நானே. உனது ஜட சிறப்புகளுக்கெல்லாம் எனது கருணையால் ஏற்பட்டவை என்பதை நீர் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். நானே உன்னதமான பகவான் என்பதை ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ள வேண்டும். நான் யாருக்கும் நன்மைகளை வழங்கலாம், யாரையும் தண்டிக்கலாம். ஏனெனில் என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. யாராவது கர்வமடைந்திருப்பதை நான் கண்டால் அவனுக்கு என் காரணமற்ற கருணையை உணர்த்துவதற்காக அவனின் செல்வ சிறப்புகளை எல்லாம் பறித்து கொள்கிறேன். செல்வந்தன் தன் பக்தனாக மாறி தன்னிடம் சரணடைய வேண்டும் என்பதற்காக சில வேளைகளில் கிருஷ்ணர் அவனின் செல்வ சிறப்புகளை பறித்து கொள்வது கவனிக்கத்தக்கது. பகவானின் தனிப்பட்ட கருணையினால் இது நடைபெறுகிறது. செல்வம் மிகுந்த ஒருவன் பகவானுக்கு பக்தி தோன்றாற்றியதால் தரித்திர நிலையை அடையவும் நேரிடலாம். என்றாலும் பகவானை வழிபட்டதால்
தரித்திர நிலையேற்பட்டதென்று ஒருவன் எண்ணக்கூடாது. இதன் உட்கருத்து என்னவென்றால், பகவானின் பக்தன் தவறாக கணக்கிட்டு பௌதீக இயற்கையை வெல்லலாம் என எண்ணினால் பகவான் தன் தனிப்பட்ட கருணையினால் அவனின் இக உலக சிறப்புகளை எல்லாம் பறிமுதல் செய்து அவர் தம்மிடம் சரணடைய செய்கிறார். இந்திரனுக்கு அறிவுரை கூறிய பின் கிருஷ்ணர் அவனை சொர்க்கலோகத்தில் உள்ள அவனின் இருப்பிடத்திற்கு அனுப்பி வைத்தார். தான் உயர்ந்தவன் அல்ல, முழுமுதற் கடவுளுக்கு கீழ்ப்பட்டவன் என்பதை அவன் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும் என்று அறிவுரை கூறி அனுப்பினார். தேவேந்திர பதவியில் இருந்தாலும் கர்வம் கொள்ளலாகாது என்று அறிவுறுத்தினார். படிக்கணுமா மாதாஜி? படிங்க பிரபு. இன்னும் ஒரு 2-3 பேராகிராஃப் வாசிச்சு. ஓகே. இதன் பின் வரமான சுரபி பசு கிருஷ்ணரை காண இதுவும் இந்திரனுடன் வந்திருந்தது. கிருஷ்ணருக்கு தன் வணக்கங்களை செலுத்தியது. சுரபி இவ்வாறு பிரார்த்தித்தது: அன்பான பகவானாகிய கிருஷ்ணரே, நீர் யோகிகளுக்கெல்லாம் மிகுந்த சக்தி வாய்ந்தவர். எவ்வாறெனில், பிரபஞ்சத்திற்கெல்லாம் ஆத்மா நீர். உம்மிலிருந்து இப்பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் ஏற்பட்டுள்ளது. எனவே விருந்தாவனத்தில் இருந்த என் சந்ததிகளான பசுக்களை எல்லாம் இந்திரன் கொல்ல முயற்சித்தும் அவை உமது பாதுகாப்பில் இருந்ததால் அவற்றை நீர் காப்பாற்றி விட்டீர். உயர் தலைவராக நாங்கள் வேறு யாரையும் அறியோம். பாதுகாப்புக்காக நாங்கள் வேறு எந்த தெய்வத்திடமும் செல்வதில்லை. நீரே எங்களின் இந்திரன். பிரபஞ்ச தோற்றம் முழுமைக்கும் நீரே தந்தை. பசுக்களையும் பிராமணர்களையும் தேவர்களையும் உமது புனித பக்தர்களான மற்றவர்களையும் நீர் காப்பாற்றி அவர்களுக்கு உயர்நிலையை அளிக்கிறீர். பிரபஞ்சத்தின் பரமாத்மாவே, உமக்கு நாங்கள் பாலினால் அபிஷேகம் செய்ய எங்களை அனுமதிப்பீராக. ஏனெனில் நீரே எங்களின் இந்திரன். பகவானே, உலகின் பாவச் சுமையை குறைப்பதற்காக நீர் தோன்றுகிறீர். இவ்வாறு சுரவி பசுக்கள் கிருஷ்ணருக்கு பாலாபிஷேகம் செய்த பிறகு இந்திரனின் வாகனமான யானை தன் துதிக்கையால் ஆகாய கங்கையின் புனித நீரை கொண்டு வந்து அவருக்கு நீராட்டியது. அதன்பின் தேவேந்திரனும் சுரபி பசுக்களும் மற்ற தேவர்களும் சுரபிகளின் பாலாலும் அபிஷேகம் செய்து வழிபட்டார்கள். இதனால் கோவிந்தனான கிருஷ்ணர் மகிழ்ச்சி அடைந்தார். கந்தர்வலோகம், பித்ருலோகம், சித்தலோகம், சாரணலோகம் ஆகிய உயர்நிலை கிரகவாசிகள் எல்லாரும் ஒன்று கூடி பகவானின் புனித நாமத்தை கீர்த்தனம் செய்து அவரை வழிபட்டார்கள். அவர்களின் மனைவியரும் மற்ற நங்கையரும் மகிழ்ச்சியால் நடனமாடினார்கள். ஆகாயத்திலிருந்து இடைவிடாது மலர் மாறி பொழிந்து பகவானை மகிழ்வித்தார்கள். இவ்வாறாக எங்கும் மகிழ்ச்சி நிறைந்திருந்த போது பசுக்கள் பால் சுரந்து பால் வெள்ளத்தில் மூழ்க செய்தன. நதிகளில் நீர் நிரம்பி வழிந்து மரங்களுக்கு உணவூட்டியதால் பல வகையான மனமுள்ள மலர்களும் நிறங்களும் சுவையுள்ள பழங்களும் உண்டாயின. மரங்களுக்கு உணவூட்டியதால் மரங்களிலிருந்து தேன் துளிகள் சொட்டின. குன்றுகளும் மலைகளும் சக்தி வாய்ந்த மூலிகைகளையும் விலையுறந்த மணிகளையும் உற்பத்தி செய்தன. கிருஷ்ணரின் கருணையால் இந்த அற்புதங்களையெல்லாம் நிகழ்ந்தன. கோவிந்தன் எனப்படுபவரும் பிருந்தாவன பசுக்களின் சுவாமியுமான கிருஷ்ணரை திருப்திப்படுத்திய பின் அவரின் அனுமதி பெற்று இந்திரன் சொர்க்கலோகத்திற்கு திரும்பிச் சென்றான். அவனும் மற்ற தேவர்களும் ஆகாய வெளிக்குள் பிரவேசித்தார்கள். கிருஷ்ண உணர்வால் உலகத்துக்கு ஏற்படும் நன்மையை இந்நிகழ்ச்சி மிக சிறப்பாக எடுத்து காட்டுகிறது. கீழ்நிலை மிருகங்களும் கூட தம் பொறாமை குணங்களை தவிர்த்து தேவர்களின் நிலைக்கு உயர்வு பெறுகின்றன. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் என்னும் நூலின் 27ஆம் அத்தியாயமான தேவேந்திரனின் பிரார்த்தனை இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண. பேசாம அங்கேயே போயிடலாம் மாதாஜி. இல்லையா? இங்க இருக்கவே மாதாஜி, இப்பதான் நம்ம எல்லாம் சொன்னோம் 10 கேண்டோ அது பாகவதன் எல்லாம் மாதாஜி இன்னைக்கு காலையில தான் சொன்னீங்க. பணம்
போகும் வரும்னு அதுக்கு ரிலேட்டடா வந்திருக்கு இன்னைக்கு. கரெக்டாவே. ஏன்னா நம்ம ஆமா. உணரணும் மாதாஜி, எதோட நம்ம அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும்ன்றது வந்து ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? சோ இந்த பகவத்கீதை பாகவதம் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நம்முடைய குறிக்கோள், எஸ் எல்லாருமே தான், யாருமே இங்க வந்து பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா? நம்ம எல்லாருமே தவறு இழைக்கிறவங்க தான். அதனால அதுல வந்து நான் கிரேட் நீ கிரேட்னு சொல்லிக்கவே முடியாது. ஆனா ஒரு முறை இதெல்லாம் படிக்கும் பொழுது நம்மளால 100% வந்து பக்குவம் அடையலைன்னாலும் நம்மளால எவ்வளவு முடியாதோ அவ்வளவு பக்குவம் அடையறதுக்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்யணும். சோ நம்முடைய முயற்சி இருந்தாதான் இறைவனுடைய அருளும் நமக்கு கிடைக்க பெறும். நாம முயற்சியே செய்யாம உட்கார்ந்தால் கண்டிப்பா அது தவறான ஒன்று. ஐ கமிட்டட் கிரேட் அஃபென்ஸ். யாரு? அது இந்திரன் இல்லையா? நான் பெரிய தவறை இழைத்து விட்டேன். சோ நானும் வந்து அகங்காரத்தினால், அதுவும் பை மை மெட்டீரியல் ஆப்புலன்ஸ் இல்லையா? அவருக்கு ஸ்பிரிச்சுவல் ஆப்புலன்ஸை பத்தி சொல்லல இந்த இடத்துல. சோ அப்படின்னா இதுல இருந்து நமக்கு கிளியரா ஒண்ணு தெரியணும், தேவர்களுக்கெல்லாம் கொடுத்திருக்கிறதே பகவான் வந்து பெனிடிக்ஷன்ஸ் எல்லாமே. நாம எல்லாம் மெட்டீரியல் ஆப்புலன்ஸ் தான் நம்ம வந்து மேன்மையா போறோம் இல்லையா? அதன் பின்னாலதான் எனக்கு ஒரு வீடு, வாழறதுக்கு இடம், இது எல்லாமே வந்து பேசிக் நீட்ஸ் இருந்தா அதோட நிறுத்திக்கணும் நம்ம. ஆனா அதை விடுத்து நம்ம என்ன பண்றோம், இன்னும் ஆசை கொண்டு நம்ம எதையாவது ஒண்ணு வாங்கணும்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரி அதுக்குதான் நம்ம வந்து தேவதா வழிபாடு செய்து அவர்களிடத்திலிருந்து வரங்களை பெற்று அந்த மாதிரி செயல்கள் எல்லாமே நாம ஈடுபடுறோம். ஃபால்ஸ்லி ப்ரௌட் ஆஃப் மை மெட்டீரியல் ஆப்புலன்சஸ் சொல்றாரு. அப்படின்னா அவனுக்கு அகம்பாவம் இல்லையா? சோ நாட் நோயிங் யுவர் அன்லிமிட்டெட் பவர் இல்லையா? சோ அவருடைய அதாவது அவ்யக்தம் நிலைய வந்து, அதாவது அவர் நம்ம அவ்யக்தம் வியக்தம் இது ரெண்டுமே படிச்சிருக்கோம். மேனிஃபெஸ்ட் அண்ட் அன்மேனிஃபெஸ்டட் ரெண்டு விதமா இருக்கு. சிலதெல்லாம் அவரது வெளியில தெரியும், சிலது நமது கண்டிப்பா தெரியாது. அவர் ஒரு குட்டி பையன் நினைச்சுட்டு நம்ம இவ்வளோ பெரிய விருந்தாவனவாசிகளுக்கு இவ்வளவு கனமழைய கொடுக்கணுமா? அவரு கண்டிப்பா தவறு இல்லையா? therefore my lord kindly excuse me, என்னை வந்து மன்னித்தருளுங்கள், நான் ஒரு அதாவது ஐ மே ஃபூல் நம்பர் 1, நான் ஒரு முட்டாள். கைண்ட்லி கிவ் மீ யுவர் பிளெஸிங்ஸ் தட் ஐ மே நாட் ஆக்ட் ஃபூலிஷ்லி அகைன். அதாவது உங்களுடைய அதாவது அருள் வந்து எனக்கு வேண்டும், நான் இன்னொரு முறை இந்த மாதிரியான தவறை நான் கண்டிப்பாக செய்யக்கூடாது. இஃப் யூ திங்க் மை லார்ட் தட் தி அஃபென்ஸ் இஸ் வெரி கிரேட் அண்ட் cannot be excused, then I appeal that I am your eternal servant. You appear in this world to give protection of your eternal servants and to destroy the demons இல்லையா? சோ உங்களால வந்து என்னை மன்னிக்க முடியாது, நான் மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்திருக்கின்றேன் என்று தாங்கள் நினைத்தால் இல்லையா, ஆனால் நான் மீண்டும் வந்து உங்ககிட்ட ஒரு முறை விண்ணப்பித்துக் கொள்கின்றேன், நான் உங்களுடைய நித்தியமான சேவகன். சோ நான் வந்து அசுரன் கிடையாது, அதனால என்னை நீங்கள் கண்டிப்பாக வந்து மன்னிக்கணும்ன்றதுதான் கேட்கிறார். கைண்ட்லி எக்ஸ்கியூஸ் மீ, அதாவது ப்ரொடெக்ஷன், உங்களுடைய பாதுகாப்பு, உங்களுடைய நித்தியமான சேவகனுக்கு நீங்க எப்பவுமே நீங்க பாதுகாப்பு வழங்குகிறீர்கள் இல்லையா? அண்ட் டு டெஸ்ட்ராய் த டெமன்ஸ் யூ மெயின்டைன் கிரேட் மிலிட்டரி ஸ்ட்ரென்த் இல்லையா? மேலும் அசுரர்களை வந்து வதைப்பதற்கும் வந்து படைகளையும் வந்து வச்சிருக்கார் பகவான். ஸோ ஜஸ்ட் டு பர்டன் த வெரி எக்ஸிஸ்டன்ஸ் ஆன் த எர்த், இந்த பூமியினுடைய பாரத்தை குறைக்கிறதுக்கே வந்து பகவான் வந்து மகாபாரத போர் கூட அதுக்கு தான் நிகழ்ந்து. பூமி பாரத்தை அதர்மவாதிகள் வந்து அதிகமாக ஆன பிறகு பூமி பாரத்தை குறைக்கதான் பகவான் வந்து அவதரித்தார் என்று மகாபாரதத்துல வந்து சொல்லப்படுகின்றது இல்லையா? சோ மேலும் அதாவது புருஷோத்தமரே, என்னுடைய பணிவான நமஸ்காரங்களை உங்களுக்கு நான் வந்து சமர்ப்பிக்கின்றேன். நீங்களே பரம உரிமையாளர் இல்லையா? இஸ் த பரமாத்மா, நீங்களே வசுதேவருடைய மகன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து எடுத்துரைக்கிறார். யூ ஆர் த பர்சனிஃபைடு சுப்ரீம் லார்ஜ், அதாவது நாலேஜ், அதாவது உயர்ந்த ஞானத்தினுடைய ரூபமே நீங்கள் தான். நீங்கள் எங்கு வேண்டும் என்றாலும் எப்படி வேண்டும் என்றாலும் உங்களுடைய விருப்பத்திற்கேற்றவாறு நீங்கள் வந்து அவதரிப்பீர்கள். எல்லா படைப்புகளுக்கும் மூல காரணம் நீங்களே இல்லையா? அதாவது ஈஸ்வர பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தக சர்வ காரணம் இல்லையா? சோ அனைத்திற்கும் மூல காரணம் அவர்தான். என்னுடைய அறியாமையால் நான் இவ்வளவு பெரிய தவறை வந்து இழைத்து விட்டேன். அதனால வந்து you are stopping the sacrifice which was held to be satisfy me. ஏன்னா எனக்குன்னு அதாவது பூஜைக்கான வச்சிருந்ததை வந்து தாங்கள் தடுத்து நிறுத்தி விட்டீர்கள் என்ற கோபத்தினால நான் இந்த செயலை செய்து விட்டேன். அதனால அன்பு கொண்டு என் மீது கருணை புரியுங்கள். சோ நான் இந்த அகங்காரத்தை இல்லையா, இந்த அகங்காரம் எனக்கு இந்த போலி கௌரவத்திலிருந்து நான் வெளியில வரணும். ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் அண்ட் ப்ரைட் இல்லையா? therefore I take shelter. உங்களுடைய திரு பாதங்களில், கமல பாதங்களில் நான் தஞ்சம் அடைகின்றேன். you are not only the supreme controller, பரம கட்டுப்பாட்டாளர் மாத்திரம் கிடையாது,
அனைவருக்குமே வந்து நீங்களே வந்து குருவாகவும் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது வந்து இவ்வாறாக இந்திரன் வந்து பகவானை வந்து புகழாரங்கள் சூட்ட ஆரம்பிக்கின்றார். மைடியர் இந்திரா. அப்புறம் வந்து இதெல்லாம் கேட்ட பிறகு பகவான் வந்து புன்னகைக்கிறார், பின்வருமாறு பேசுகிறார். ஐ ஸ்டாப் யுவர் சாக்ரிஃபைசஸ். அதாவது உன்னுடைய இந்த அதாவது இந்திர பூஜையை நான் தடுத்து நிறுத்தினேன். ஸோ டு ஷோ யூ மை காஸ்லெஸ் மர்சி, என்னுடைய காரணமற்ற கருணையை உனக்கு காண்பிப்பதற்காகத்தான் நான் வந்து இந்த செயலை செய்தேன். மேலும் வந்து நானே உன்னுடைய அதாவது நித்தியமான அதாவது மாஸ்டர் அப்படின்னா, சோ எப்படி நாம வந்து சேவகன், அதுக்கப்புறம் வந்து முதலாளி இல்லையா, அவர் தான் வந்து நமக்கு வந்து முதலாளி. பகவான் இஸ் த முதலாளி. சோ அது இந்திரனுக்கும் அவர் தான் முதலாளி. ஐ எம் த மாஸ்டர் நாட் ஒன்லி ஃபார் யூ, எல்லா தேவர்களுக்கும் அவர் தான் முதலாளியே. So you should always remember that your material offerings are due to my mercy. உங்ககிட்ட இருக்கக்கூடிய இந்த அதாவது பௌதீக வைபவங்கள் எல்லாமே என்னுடைய கருணையால் உனக்கு வழங்கப்பட்டது இல்லையா. நோ லிவிங் என்டிட்டி கேன் இண்டிபெண்டன்ட்லி பிகம் ஆப்புலண்ட். நம்ம சுயமா நம்மளால வந்து அதாவது வைபவங்களோட நம்ம வந்து நம்மளே வந்து எல்லாத்தையுமே செயல்படுத்த முடியாது. ஒன் மஸ்ட் பி ஃபேவர்ட் பை மை மெர்சி. என்னுடைய காரணமற்ற கருணையால் வந்து வந்து அவர்களுக்கு கருணை இருந்தால் மட்டும்தான் அவங்க அதனால செய்ய முடியும். எவ்ரி ஒன் ஷுட் ஆல்வேஸ் ரிமெம்பர் தட் ஐ ஆம் த சுப்ரீம் லார்ட். எல்லோருமே அதாவது நினைவில் கொள்ள வேண்டும், நானே கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை, அதாவது புருஷோத்தமன் நான் தான் என்பதை நாம என்றைக்குமே நினைக்கணும்னு பகவான் இந்த இடத்துல சொல்றார். சோ என்னுடைய அதாவது ஐ கேன் ஷோ மை ஃபேவர், என்னுடைய அனுகிரகம், மேலும் வந்து உங்களை வந்து வழி நடத்துறதும் நான் தான். அதாவது எப்பயாவது இந்த கர்வம் என்பது ஏற்படும் பொழுது மீண்டும் அது தாழ்மைக்கு எடுத்துட்டு வந்து இல்லையா ஒரு சாதாரண ஒரு நிலையை ஏற்படுத்துவதும் பகவான் தான். இஃப் ஐ ஃபைண்ட் சம்ஒன் ஓவர் பவர்டு பை இல்லையா அகங்காரத்தினால் யாராவது வந்து தன்னுடைய நிலையை வந்து இது பண்ணாங்க, என்னுடைய காரணமற்ற கருணையால் வந்து அவர்களுடைய வைபவங்களை எல்லாம் நானே எடுத்துக்கொள்வேன். சோ இதை நாம கண்டிப்பா தெரியணும். சோ வைபவங்களை பற்றி இப்ப பிரேமா மாதாஜி சொன்ன மாதிரி எஸ் காலையிலதான் வைபவங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ எஸ் வி ஷுட் ஆல்வேஸ் திங்க் நம்ம வந்து எதுவுமே கிடையாது, இதெல்லாம் பகவான் நம்மளை செய்ய வைக்கிறார், நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் ஒரு கருவியாக. இந்த சூழ்நிலையில் நமக்கு இதுதான் வழங்கப்பட்டது என்றால் அதை கொண்டு நாம திருப்தி கொள்ள வேண்டும். நாளைக்கு என்ன சூழ்நிலையில என்ன கிடைக்கும் என்பது நமக்கு தெரியாது, ஆனால் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கண்டிப்பாக தெரியும் இல்லையா. அதனால இட்ஸ் a special favor of the Lord. It is noteworthy that Krishna sometimes removes all rich opulences in order to facilitate his becoming a soul surrendered. அதாவது அவருடைய பாதங்களில் வந்து சரணாகதி அடைவதற்கு பகவான் அவர்களிடத்திலிருந்து அனைத்தையுமே வந்து பறித்து கொள்கிறார் இல்லையா. சம்டைம்ஸ் இட் இஸ் seen that a person is very opulent materially, but due to his devotional service to the Lord he may become reduced to poverty. நம்ம பிரபுபாதரையை எடுத்துக்கலாம் இல்லையா. One should not think however because he worships superior became இந்த மாதிரி. ஆனா இதை நான் திருவிராயத்துல கேட்டிருக்கேன் நானு. சோ பெருமாள் போயிட்டு நம்ம வந்த பிறகு வீட்டுல வந்தா ஒரு பெரிய திருப்பம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வீட்டுல திருப்பம் என்ற பேர்ல வந்து நிறையவே இழக்க வேண்டிய சூழ்நிலை கூட இருக்கும் இல்லையா. ஆனா அப்போ இனிமே வந்து திருப்பதிக்கு போகவே கூடாது அப்படின்னு சிறு பிராயத்துல ஒரு முறை நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். சோ அந்த பயம் என்பது இருக்கும். பகவான்கிட்ட போனா நமக்கு வந்து ஏதோ போயிடுது, ஆனா அதனுடைய தாற்பயம் வந்து நமக்கு தெரியல. அதாவது போன அவருடைய அருளால நமக்கு எது நல்லது, நித்தியமான வாழ்க்கை எது என்ற அருள் வந்து பகவான் கொடுக்கிறார். நாம தேவையற்ற இந்த பௌதீகத்தின் மீது ஈடுபடுவதை விட அவருடைய நினைவில் இல்லையா, அவரை எப்பொழுதுமே நினைக்கக்கூடிய அந்த நிலையில், அவருக்கு எப்பொழுதுமே தொண்டு புரியக்கூடிய நிலையில வந்து நம்மள நாம உயர்த்தி கொள்ளணும்ன்ற அந்த ஒரு கருணை தான் பகவான் நமக்கு கொடுக்கிறார். ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் என்பது நமக்கு கிடையாது. சோ அதனால ரியல் பர்பஸ் இஸ் தட் when a person is a pure devotee, at the same time by miscalculation wants the Lord to wants to lord it over material nature. அவர் தூய பக்தரா இருக்கலாம், ஆனா இந்த பௌதீக இடத்துல இருக்கக்கூடிய செல்வங்கள் மீது அவர் வந்து ஆளுமை கொள்ளணும்னு நினைக்கும் பொழுது பகவான் என்ன பண்றார், இறங்கி வருகிறார். அவருடைய கருணையை அவர் மீது பொழிய வைத்து அவருடைய பாதங்களில் சரணாகதி அடையவும் செய்கிறார். ஏன்னா அவர் வந்து பக்தருக்கு வந்து நல்வழிப்படுத்த வேண்டியது அவருடைய கடமையாகின்றது. இவ்வாறாக வந்து அதாவது இந்திரனுக்கு வந்து அறிவுரை என்பது வழங்கப்பட்டது. கிருஷ்ணா asked him to return to kingdom. அவருடைய சொர்க்கலோகத்திற்கு செல்லும்படி பணிக்கிறார். அவனும் வந்து விடை பெற்றுக் கொண்டு செல்கின்றான். He also advised him to remain as a king of heaven but be careful of the false pride. இல்லையா, அகங்காரத்திலிருந்து தூர விலகி இருக்கணும்ன்றது வந்து அதாவது எல்லாம் வல்ல இறைவன் அவனுக்கு அறிவுறுத்தினார்.
இதன் பிறகு சுரபி பசுவும் வந்து முன்ன வந்து சுரபி பசுவும் வந்து பிரேயர்ஸ் ஆஃபர் பண்றது. ஸோ என்ன, யூ ஆர் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் ஆஃப் ஆல் மிஸ்டிக் யோகிஸ் பிகாஸ் யூ ஆர் த சோல் ஆஃப் த கம்ப்ளீட் யூனிவர்ஸ். அழகான வார்த்தை இது இல்லையா? இந்த அண்டத்தினுடைய ஆத்மாவே தாங்கள் தான் அப்படின்னா பகவான் இங்கே பரமாத்மாவை தவிர வேற எதுவுமே கிடையாது என்பதை வந்து இந்த வார்த்தை வந்து சுரபி பசு சொல்றதை வந்து நாம் இந்த இடத்துல அழகாக பார்க்கலாம். இந்த பிரபஞ்சம் எல்லாம் உங்களால் படைக்கப்பட்டது இல்லையா? although Indra tried his best to kill my descendant cows in Vrindavana, அதாவது என்னுடைய வம்சத்துல இருக்கக்கூடிய இந்த பசுக்களை எல்லாம் கொல்லணும்னு நினைச்சா இந்திரன், they remained under your shelter, உங்களுடைய பாதுகாப்பின் கீழே வந்து அவை எல்லாம் வந்து ரட்சிக்கப்பட்டது. We don't know anyone else as supreme, nor do we go to any other god or devatas for protection. So ரட்சணை என்பது எப்பவுமே விஷ்ணுவாலதான் முடியும் இல்லையா? விஷ்ணு தத்துவத்தாலதான் முடியும், கிருஷ்ணனாலதான் முடியும். இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ படைக்கிறது பிரம்மரா இருந்தாலும் ரட்சிக்கிறது வந்து விஷ்ணு, அழிக்கிறது வந்து சிவபெருமான். இந்த மூன்றுமே குண அவதாரங்கள். அதுவும் வந்து யாரிடத்துல இருந்து வர்றது ஆக்சுவலி? சோ அதாவது கர்ப்போத கஷாய் விஷ்ணு இருந்து வருகின்றது இல்லையா? சோ இப்படி நம்ம இந்த இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளும் போது ரட்சணை என்பது ப்ரொடெக்ஷன், மெயின்டெனன்ஸ். ஸோ ஒரு வீடு கட்டுறது சுலபம், இடிக்கிறது சுலபம், ஆனா வீட்டை மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ கடினமான செயல் யாரு செய்யறாங்க இந்த இடத்துலன்றத நாம கண்டிப்பா புரிந்து கொள்ளணும். சோ யூ ஆர் அவர் இந்திரா, யூ ஆர் த எல்லா ரூபமும் அவரே அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகாக சுரபி பசு சொல்கின்றது. எங்களுடைய இந்திரர் தாங்களே, சோ நீங்களே எங்களை எல்லாம் ரட்சிக்கிறீங்க. யூ ஆர் த ப்ரொடெக்டர் அண்ட் எலிவேட்டர் ஆஃப் த கவுஸ் இல்லையா? பசுக்களை ரட்சிப்பவரும் நாங்களே. பிராமணர்கள், தேவர்கள் எல்லாரையுமே வந்து யாரெல்லாம் உங்களை எல்லாம் வணங்குறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் தான் ரட்சிக்கிறீர்கள். லெட் அஸ் bathe you with our milk for you are our Indira. So you appear just to diminish the burden of impure activities on the earth. ரொம்ப அழகான வார்த்தை. இந்த பிரபஞ்சத்துல பகவான் எதற்காக வந்து அவதரிக்கிறார்? அதாவது அதர்மத்தை அழித்து பூமி பாரத்தை வந்து குறைக்கிறதுக்காக, the burden of the impure activities on the earth, அதை குறைக்கிறதுக்காக தான் பகவான் வந்து அவதரிக்கிறார். சோ மேலும் தன்னுடைய சுரபி பசு தன்னுடைய பாலை கொண்டு கண்ணனை வந்து அபிஷேகம் அதாவது செய்யறது. அண்ட் இந்திரா bathed him with water on the celestial கங்கா நதி கொண்டு, மேலும் வந்து த்ரூ த ட்ரங்க் ஆஃப் his carrier, அதாவது அவர் வந்து யானை மீது வந்தார். அந்த யானையினுடைய துதிக்கையில வந்து கங்கை நீரை எடுத்து கண்ணன் மீது வந்து அதாவது அபிஷேகம். ஆஃப்டர் தி சுரபி பசு அண்ட் ஆல் எல்லாருமே வந்து வர்ஷிப்பிங் கண்ணனை வந்து வழிபட ஆரம்பித்தார்கள். ஸோ கோவிந்தா, கிருஷ்ணா எல்லாருமே வந்து இதையெல்லாம் பார்த்து ஸோ கண்ணனும் வந்து மகிழ்கின்றார். த ரெசிடென்ட் ஆஃப் ஹையர் பிளானட்டரி சிஸ்டம், நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் இல்லையா? கந்தர்வ லோகம், வித்யாதர லோகம், சித்த லோகம், சாரண லோகம், இத்தனை லோகங்கள் எல்லாம் இருக்கு. அதாவது ஜென்ரலா வந்து ஒரு 6 உலகங்கள் இருக்கு. ஆனா அதுலயே வந்து சிறு சிறு உலகங்களும் உண்டு. சாரண லோகம் இல்லையா? சாரணர், கிம்புருடர், இதெல்லாம் இந்த மாதிரி ஆனவங்க எல்லாமே அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய அதாவது செயல்பாடுகளே வேறு. சோ அந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே வந்து இதை கண்டு பேரானந்தம் கொள்கிறார்கள், அவர்களுமே மகிழ்ச்சி கொள்கிறார்கள். வித் கிரேட் ஜாய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்பவுமே திருப்தி கொள்கிறார்கள். எவ்ரிதிங் அவங்க எல்லாம் மேல இருந்து அதாவது புஷ்ப மழையும் வந்து மேல இருந்து பொழிகிறார்கள். எவ்ரிதிங் வாஸ் வெரி நைஸ்லி அண்ட் ஜாய்ஃபுல்லி செட்டில். கவுஸ் ஓவர் ஃப்ளட்டட் த சர்ஃபேஸ், அதாவது இந்த பூமியிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பசுக்கள் வந்து பாலை கொண்டு அப்படியே எப்படி கோலோக சுற்றி வந்து பாத்தீங்கன்னாக்கா பால் இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு நிலையை வந்து இந்த இடத்துல ஏற்படுத்தியதாக இந்த வர்ணனையிலிருந்து நாம தெரிந்து கொள்ள முயற்சி செய்யலாம். The trees began to pour drops of honey. So the hills and mountains began to produce potential medicinal plants, valuable stones, அதாவது கற்கள், விலை மதிப்பு அற்ற கற்கள். அடுத்து வந்து இது அதாவது மெடிசினல் பிளான்ஸ் இல்லையா? அதாவது வியாதிக்கு குணமாகறதுக்காக மருத்துவ மூலிகைகள், இதெல்லாமே வந்து அந்த மலைகள்ல வந்து, மேலும் வந்து மரங்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது தேன் வந்து கொட்டுகின்றது. இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ இதெல்லாம் கண்ணனாலதான் இதெல்லாமே இங்க நிகழ்கின்றது என்பது அவங்களுடைய பிகாஸ் ஆஃப் கிருஷ்ணாஸ் பிரசன்ஸ் ஆல் திஸ் திங்ஸ் ஆர் நைஸ்லி ஹேப்பனிங் அப்படிங்கிறது வந்து ஈவன் அதாவது கடைநிலையா இருக்கக்கூடிய விலங்குகள் கூட வந்து ரொம்பவுமே வந்து அதாவது who are generally envious. இது கண்டிப்பா உண்டு. ஒரு நாய் சாப்பிடும்போது இன்னொரு நாய் கண்டிப்பா விடவே விடாது. ஸோ அந்த கிட்ட வர்றதுக்கே விடாது. ஸோ இதை நான் என்னுடைய கண்ணாலே கூட பார்த்திருக்கேன், நீங்களா கூட பார்த்திருப்பீங்க. ஆனா இது எதுக்கு இப்படி பண்றதுன்னு எனக்கு தெரியாது.
ஆனா நாய்க்கு இருக்கக்கூடிய குணம் யாருக்குமே ஷேர் பண்ணாதான். இட் வில் நாட் கிவ் இஸ் கோட்டா டு எனிவன். நாய் அந்த மாதிரி ஒரு பேராசைக்கு வந்து நாய் வந்து உதாரணம் ஆக்சுவலி. சோ அப்படிப்பட்ட ஒரு இது இருக்கக்கூடியவங்களும் வந்து வேற என்வியஸ் நோ லாங்கர். அந்த மாதிரி கீழா இருக்கக்கூடிய அந்த விலங்குகள் கூட வந்து பொறாமையற்ற நிலை. சோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு கண்ணன் இருக்கும் பொழுது இருந்ததாக இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. சோ அவரை திருப்திப்படுத்து. சோ இந்த விருந்தாவன வாசிகள் அவரே கோவிந்தர் இல்லையா. மேலும் வந்து இந்திரன் வந்து அவரிடமிடத்தில் அதாவது கண்ணனிடத்துல வந்து உத்தரவு பெற்றுக்கொண்டு அவருடைய திருநாட்டை போய் சேர்ந்தார். So as he passed through the cosmic space, he was surrounded by all kinds of devatas. This great incident is a powerful example how Krishna consciousness can benefit the world. இது ஒன்றே உதாரணம் போறோம். பகவானை இப்ப நம்ம பார்க்க முடியாது. இந்த யுகத்தினுடைய தர்மமே அவ்வளவுதான் இல்லையா. அட்லீஸ்ட் நாம நினைக்கிற அளவுக்காவது மனதை நாம வளர்த்து கொள்ளணும். ஈவன் த லோயர் அனிமல்ஸ் ஃபர்கெட் தேர் என்வியஸ் நேச்சர் அண்ட் பிகேம் எலிவேட்டட். அதாவது பகவானின் சுயம் இருக்கும் பொழுது இந்த பிரபஞ்சமே ஒரு நிம்மதியான ஒரு நிலை. யுதிஷ்ட மகாராஜா கூட கண்ணன் இருக்கிற வரைக்குமே அரசாண்டார் இல்லையா. எப்பொழுது கண்ணபிரான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்று விட்டார், கோலோகம் சென்று விட்டார் என்றான பிறகு இம்மீடியட்டா அவருடைய அரசாட்சியை வந்து பரீட்சித் மகாராஜா கொடுத்துட்டு சோ யாரை பற்றியுமே அவர் பொருட்படுத்தவில்லை. உடனே அவரும் வந்து கிளம்பிட்டார். மனைவி தம்பிமார்கள் யாரை பற்றியுமே அவர் வந்து பொருட்படுத்தவில்லை. சோ ஹி ரினவுன்ஸ்ட் எவ்ரிதிங். அப்படி ஒரு ஏன்னா முதல்ல இந்த மகாபாரத போர் முடிஞ்ச பிறகு அவரு அரசனாக ஆகிறதுக்கு வந்து அவர் விருப்பம் கொள்ளவில்லை. ஹி வாஸ் லெமெண்டிங். அவர் மன வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். இவ்வளவு பெரிய பேரழிவுக்கு நாமளும் வந்து உடந்தே ஆயிட்டுமே, இத்தனை பேரை கொண்டு நாம் இந்த அரசாட்சி ஆளணுமா, அதாவது எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த பாவத்தை நம்மளால தீர்க்க முடியாது இல்லையா. அத்தனை பேரை நம்ம கொண்டு குவிச்சாச்சே, அதனால எனக்கு தகுதியே கிடையாது நான் அரசன் ஆவதற்குன்னு சொல்லிட்டு கண்ணபிரான் இடத்துல வந்து சொன்னாராம். இது நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோல படிச்சிருக்கோம். சோ அப்போ கண்ணபிரான் வந்து அவர் இந்த யுக தர்மத்தை பற்றி அவருக்கும் தெரியும் இல்லையா. சோ அதர்மத்தை வந்து அழித்து தர்மத்தை நிலை நிறுத்துவதற்காக இவங்க எல்லாருமே ஒரு கருவிகளாக தான் இருந்தாங்க. தே டோன்ட் பொசஸ் எனி கர்மிக் ரியாக்ஷன்ஸ், எதுவுமே கிடையாது. ஆனா அவர் எடுத்துரைத்தால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா அது வந்து அவங்களுக்கு அவங்க தவறு இழைத்தாங்கன்ற அந்த ஃபீலிங்கோட தான் அவங்க இருந்தாங்க. ஏன்னா துரியோதனன் அதாவது அவங்க எல்லாம் கூட சகோதரர்கள் தானே. சோ எத்தனை உறவினர்கள் எல்லாம் மடிந்தார்கள், நண்பர்கள் எல்லாருமே மடிந்தார்கள். சோ அந்த இழப்பை வந்து யுதிஷ்ட மகாராஜால வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதனால அவர் வந்து நான் வந்து அரசனாக மாட்டேன், எனக்கு அந்த பதவிக்கு எனக்கு நான் வந்து தகுதியற்றவன் அப்படிங்கிற ஒரு இதை வந்து எடுத்துரைத்தார். சோ அதை கேட்ட பிறகு நல்ல அழகான ஆடை அலங்காரங்கள் எல்லாம் செய்து கொண்டு இல்லையா அரசனாக வந்து, ஏன்னா பீஷ்மர் முன்னாடி வந்து நிற்கும்படி செய்தார். சோ ஏன்னா எவ்வாறு அரசாள்வது என்பது கடைசியில பீஷ்மர் அம்பு படைக்கில இருந்துதான் அவர் எடுத்துரைத்தார். சோ இவங்களை எப்ப சதாசர்வ காலமும் இந்த பாண்டவர்கள் வந்து கடினமான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறத கொண்டு மன வருத்தத்திலே இருந்தவர் தான் பீஷ்மர். சோ அவர்களும் ஏன் அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு அரசனாக அந்த ராஜ உடைகள்ல வரணும்ன்றது வந்து எதற்கு செய்தார்? இதுவும் கண்ணனுடைய ஏற்பாடுதான். அட்லீஸ்ட் அவர் மரணிக்கக்கூடிய அந்த தருவாயில அந்த பேரன்கள் எல்லாம் இந்த மாதிரியான அழகான ஒரு உடைகள்ல வந்து அரசாட்சியை வந்து எடுத்துக்கொள்ள போகிறார்கள். யாருக்கு அந்த அரசாட்சி கொடுக்கணும்னு அவர் நினைச்சாரோ அப்படிப்பட்டவங்க அந்த உடைகள்ல வந்து நின்னால் அதை கொண்டு அவர் வந்து பேரானந்தம் கொள்வார் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு கண்ணபிரான் செய்தார். மேலும் பீஷ்மதேவர் எதை சொன்னாலும் யுதிஷ்டன் தட்ட மாட்டான் அப்படிங்கிறது வந்து கண்ணபிரானுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அந்த உபதேசங்களை எல்லாமே எவ்வாறு அரசாள்வது அப்படிங்கிறது எல்லாமே அந்த ராஜ தந்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து சித்தாந்தங்களை எல்லாமே வந்து அவர் வாயிலாக வந்து எல்லாமே யுதிஷ்டனுக்கு வழங்கப்பட்டது. மேலும் விஷ்ணு சகஸ்ரநாமமும் அப்பொழுதே வந்து பேசப்பட்டது. சோ எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. இதை டைரக்டா கண்ணபிரானே சொல்லியிருக்கலாம். ஆனா யார் எடுத்துரைத்தால் யுதிஷ்டர் தட்ட மாட்டார் என்பதை உணர்ந்து அந்த செயலை வந்து இதுல இருந்து ஒண்ணு என்ன தெரியுது, அனைத்து காரணங்களுக்கும் காரணம் அவர்தான் அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல பதத்துல நம்ம வாசிக்கும் பொழுது அது 100% பர்ஃபெக்ட். சோ அதனால யுதிஷ்டர் 32 ஆண்டுகள் அரசாண்டார். சோ அந்த காலமே வந்து பொற்காலம் என்று சொல்லப்படுகின்றது. அதன் பிறகு பரீட்சித் மகாராஜனுடைய காலமும் அவ்வாறே இருந்தது என்று சொல்லப்படுகிறது. ஃபர்ஸ்ட் கேண்டோ நீங்க எல்லாம் வாசிச்சுட்டே வரீங்க இல்லையா. சோ நானும் அப்பப்போ வாசிக்கும் பொழுது இப்போ கிளாஸ் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால அப்பப்போ உங்களுக்கு இதை பத்தி எல்லாம் சொல்றேன். ஓகே. வஞ்சகல்பத ஆருபியஷ கிருபா சிந்து பேவச்ச
पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय।